பெட்ரோல் விலை உயர்வு எதிர்ப்பு தெரிவித்து நடிகை லீயோன் சூசக பதிவு. சென்னையில் இன்று தடுப்பூசி முகாம் இல்லை, சென்னை மாநகராட்சி அறிவிப்பு. கூட்டமான இடங்களில் பொதுமக்கள் முகக்கவசம், தனிமனித இடைவெளியின்றி இருக்கிறார்கள், பிரதமர் மோடி கவலை. இன்று பகலிலும் மழை தொடரும், சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. யூரோ கோப்பை கால்பந்து இறுதிப் போட்டி, ஒரு டிக்கெட் விலை 51 லட்சம் ரூபாய் வரை விற்பனை. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் பார்வையாளர்கள் இன்றி நடைபெறுகிறது ஒலிம்பிக் போட்டிகள். இந்தியாவில் கடந்த 24 மணி நேரத்தில் புதிதாக 43,393 பேருக்கு கொரோனா உறுதி, 911 பேர் உயிரிழப்பு. தேவையற்ற கருத்துக்களை தவிர்க்க வேண்டும், புதிய அமைச்சர்களுக்கு பிரதமர் மோடி அறிவித்ததாக தகவல். பல்கலைக்கழகங்களில் நடைபெற்ற முறைகேடு, விசாரிக்க குழு அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. மருத்துவ பரிசோதனை நல்லபடியாக முடிந்தது, சென்னை திரும்பினார் நடிகர் ரஜினிகாந்த். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.toptamilnews.com